जय जय माई जय जय माई राधा कृष्ण माई जय जय माई जय जय माई राधा कृष्ण माई जय जय माई जय जय माई शिरडी साई माई. எல்லா சாய் பக்தர்களுக்கும் ஓம் சாய்ராம். சரியா 101 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தேதியில்தான் ஷிரடி சாய்பாபா மகா சமாதி அடைஞ்சார். மத்தியானம் 2:27 இருந்து 2:35க்குள் அவர் சமாதி எடுத்துட்டார். அன்று விஜயதசமி தினம். 1918 வருஷம். இந்த சமாதியை குறித்து பக்தர்களுக்கு ஒரு தகவல் மறைமுகமா பாபா கொடுத்தார். ஆனா அதை யாருக்கும் புரியவில்லை. 1918 வருஷம் செப்டம்பர் மாசம் 28ஆம் தேதி பாபாவிற்கு ஒரு லேசான காய்ச்சல் ஜுரம் வந்தது. 2-3 நாட்கள் அந்த ஜுரம் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் பாபா அன்ன தியாகம் பண்ணிட்டார். மகா சமாதிக்கு 2-3 நாட்களுக்கு முன்பே பாபா பிக்ஷாட்டனத்துக்கு அப்படின்னா பிக்ஷை எடுக்கிற அந்த ஒரு வேலையை நிறுத்திட்டார். வீடு வீடா போய் பிக்ஷை எடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த ஒரு வேலையை நிப்பாட்டிட்டார். அமைதியாக துவாரகாமாயிலே உட்கார்ந்துட்டு இருந்தார். இந்த தகவல் எல்லாம் நமக்கு ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தோட 42, 43, 44வது அத்தியாயத்துல இருக்கு. அவரை மனதில் நம்ம நினைத்து எப்போதும் எல்லா காலகட்டத்திலும் நம்மை வழி நடத்தி செல்லும்படியாக கேட்டுக்கொள்ளலாம். அவர் உடலை தான் தியாகம் பண்ணினார். ஆனால் 101 வருஷங்களுக்கு பிறகும் அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த 11 சத்திய வாக்குகளின்படி இன்னைக்கும் நம்ம கஷ்ட காலத்துல நம்மளோட நிக்கிறார். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வராரு, பேசுறாரு, நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு, நம்மளை நிறைய ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து நம்மளை காப்பாத்துறாரு. பாபா ஜனனமும் மரணத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு மகான். பாபா ஷிரடியில் வாழ்ந்த காலம் அவர் பிக்ஷை எடுத்துதான் சாப்பிட்டார். அவரோட அந்த தினசரி வேலையை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க எல்லோரும் பாபா ஸ்தூல தேகத்தில் இருக்கும் பொழுது எப்படி பிக்ஷை எடுத்தார், யார் வீட்டுல போய் பிக்ஷை எடுத்தார், அவரோட தினசரி வேலை என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த காட்சியை மனதில் கற்பனை செய்யுங்க, சந்தோஷம் பெறுங்க, அளவற்ற பேரானந்தத்தை பெறுங்க. வாங்க. பாபா துவாரகாமாயில இருக்கும் பொழுது 5 வீடுகள்லேருந்து அவர் தினசரி பிக்ஷை எடுக்க போவார். காலையில போவாரு, சில சமயம் மதியம் போவாரு, சில சமயம் சாயந்தரம் போவார். ஒரே வீட்டுக்கு சில சமயம் பல தடவை போவாரு. லேண்டி பாகுக்கு போறச்சே போவாரு. இந்த 5 வீடுகளுமே பாத்தீங்கன்னா பாபாவால மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட வீடுகள். முதலாக பாத்தீங்கன்னா சக்காராம் பாட்டீல் ஷேல்கே அப்படிங்கிறவர். பாபாவோட சாவடி ஷிரடியில இருக்கு இல்லையா, அந்த சாவடிக்கு மேற்கு நோக்கி வாசல் இருக்கும் வீடு தான் சக்காராம் ஷேல்கேயோட வீடு. அவர் தொழில ஒரு ஃபார்மர். ஆனா ரொம்பவே பணக்காரர், ஒரு ஜமீன்தார். விவசாயியா இருந்தாலும் அவருக்கு ஏகப்பட்ட இடம், நிறைய பணம், நல்ல வசதியா வாழ்ந்தார். ஆனா பாபாவை ரொம்ப பாபா கிட்ட பக்தியும் ஸ்ரத்தையும் ரொம்ப கொண்டிருந்தார். சக்காரி பாய் அப்படிங்கிறவங்க சக்காராம் ஷேல்கேயோட மருமகள். சக்காராம் ஷேல்கேயோட பிள்ளையோட பேர் ஹரிபாவ். இந்த மருமகள் என்ன சொல்றாருன்னா, பாபாவு மேல சக்காராமுக்கு அளவற்ற அன்பு, அதே மாதிரி பாபாவுக்கும் சக்காராம் மேல அளவற்ற அன்பு. சக்காராம் ஷேல்கேயும் வாமன் ராவ் கோண்ட்கர் அப்படிங்கிறவரும் பாபாவோட பக்தர். அவங்க 2 பேரோட வீட்டுக்கு நடுவுல ஒரு கிராஸ் ரோடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அதுனா 2 பாதையும் சேரும் இடம். அதுக்கு நடுவுல பாபா நின்று அந்த சக்காராம் ஷேல்கேயோட வீட்டுல அந்த இடத்துல இருந்து குரல் கொடுக்கிறாரு, சக்காராம் ரோட்டி தே அப்படின்னு. அப்படின்னா சக்காராம் ரோட்டி குடு அப்படின்னு அந்த இடத்துல இருந்து அவர் சத்தமா கேட்கிறார். சக்காராமோட மருமகள் இந்த சக்காரிபாய் மேலும் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. சக்காராமோட பிள்ளை திரையம்பக்.
திரையம்பக் வந்து அவரோட ஒரு மிகப்பெரிய இடம், அது வந்து ஷிரடி சன்ஸ்தானுக்கு வந்து தானமா கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து ஷிரடியோட பேருந்து நிலையம் இருக்கு. இது திரையம்பக் வந்து மனசார வந்து பாபாக்காக செய்யணும்னு செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. இந்த திரையம்பக்கின் சமாதி பாத்தீங்கன்னா நரசிம்ம சுவாமி கோயில், நரசிம்மர் பெருமாள், அந்த அவரோட சின்னதா ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலோட பிராகாரத்துல இருக்கு. அதே பிராகாரத்துல இன்னும் 2 பேரோட சமாதியும் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த திரையம்பக்கோட மனைவி, அவங்க பேரு தானாபாய். இன்னொன்னு வந்து ராம்கீர் புவா, இவங்களோடது இருக்கு. ராம்கீர் புவா அப்படிங்கறது உங்களுக்கு மனசுக்கு ஞாபகம் வரும். ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தோட 33வது அத்தியாயத்துல இவர் தான் வந்து பாபா சொன்னதுக்கு அப்புறம் பாபா கிட்ட இந்த உதி எடுத்து நானா சாஹேப் சந்தோர்கர் கிட்ட ஜாம்னீருக்கு போய் மைனாத்தாய் நானா சாஹேபோட மகள் பிரசவ வேதனையில தவிக்கும் பொழுது இந்த உதிய கொண்டு போய் கொடுப்பார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது ரொம்ப பெரிய அற்புதம் பாபா நடத்தினார். இந்த சக்காராம் ஷேல்கேயோட குடும்பமே பாத்தீங்கன்னா நரசிம்ம சுவாமியை வழிபட்டுன்னு வருது. அந்த கடவுளை அவங்களோட குலதெய்வமே நரசிம்மர் தான். அதனால அவங்க குடும்பம் எல்லாருமா சேர்ந்துதான் அந்த கோவில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலோட உள்ளேயே, அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களோட நிறைய பேரோட சமாதியும் இருக்கு. ஆனா அது நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்த வீடு பாபா போய் பிக்ஷை கேட்கிற வீடு வந்து வாமன் ராவ் கோன்கர். இது வந்து சக்காராமோட வீட்டுக்கு வந்து நேர் எதிர்க்க வலது கை பக்கம் இருக்கு. வாமன் ராவ் கோன்கர் கூட இந்த ஒரு விவசாய குடும்பத்துக்கு சேர்ந்தவர் தான். ஆனா ரொம்பவே பணக்காரர். அவருக்கும் நிறைய ஜமீன் நிறைய இருந்தது, இடம் நிறைய சாகுபடி பண்றதுக்கு. அவரோட இந்த தலைமுறையில இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 500 ஏக்கர் நிலம் ஷிரடியும் ஷிரடி சுற்று வட்டாரத்திலையும் அவருக்கு வந்து சொந்தமா இருந்துதான். அவருக்கு வந்து நிறைய தோட்டமும் துறவும் கூட இருந்துதான். இந்த லேண்டி தோட்டம்னு இப்ப சொல்லப்படுறது இல்லையா, லேண்டி பாகுன்னு பாபாவோட இந்த சமாதி மந்திருக்குள்ள இருக்கே, அது ஒரு காலத்துல வந்து இந்த வாமன் ராவ் கோன்கருக்கு சொந்தமான இடம். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வாமன் ராவ் கோன்கரோட இடமா தான் இருந்தது. ஒரு சமயத்துல இந்த இடத்த வந்து அவர் லேண்டி பாக்ல இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து மோரேஸ்வர் பிரதான் அப்படிங்கறதுக்கு கொடுத்துட்டாரு. மோரேஸ்வர் பிரதான் என்ன பண்ணார், பதிலுக்கு அந்த இடத்த வந்து ஷிரடி சன்ஸ்தானுக்கு தானமா கொடுத்துட்டாரு. இன்னைக்கு அந்த இடத்துலதான் பாபா ஆசைப்பட்ட மாதிரி அந்த பெரிய லேண்டி பாக் அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்கதான் பாபா நிறைய செடியெல்லாம் வச்சு தோட்டமே உருவாக்கினார். அப்போ இது சாப்டர் ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தோட 19வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா இந்த வாமன் ராவ் கோன்கர் பத்தி ஒரு தகவல் இருக்கு. என்ன அப்படின்னா, வாமன் ராவ் கோன்கர் வீட்டுலேருந்து ஒரு ஏணியை போட்டு ஏறி பாபா மேல நடந்து ராதாகிருஷ்ணமாயி வீட்டு வழியா அந்த கீழே இறங்கி வராரு. அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறது பல பேருக்கு புரியாது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா புருந்தரேன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பாபா கிட்ட வந்து சொல்றாரு, ராதாகிருஷ்ண மாயியோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அவருக்கு உடம்பு சரியில்லை, நீங்க கொஞ்சம் அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு மன்றாடுறாரு. அவரை வந்து பாபா கிட்ட ரொம்ப இது கேட்கிறாரு. அவருக்கு வந்து அவங்க உயிரை நல்லபடியா காப்பாத்தி கொடுங்க, அவங்களுக்கு நீங்க வந்து வைத்தியம் பண்ணுங்க, அவங்கள நல்ல குணமாக்குங்க அப்படின்னு கேட்கிறாரு. பாபா தான் எல்லா வேலையுமே ரொம்ப வித்தியாசமா பண்ணக்கூடியவராச்சே, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் இந்த ஒரு ஏணி மேல ஏறி இந்த பக்கம் ஏறி அந்த பக்கம் இறங்கறதுல ஏதோ ஒரு பெரிய ஒரு அர்த்தம் வந்து உள்ளடங்கி இருக்கு. அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது ராதாகிருஷ்ணமாய்க்கும் உடம்பு சரியில்லை, பாபாக்கும் உடம்பு சரியில்லை. ஆனா இதுக்கப்புறம் அது சரியாயிடுது. அப்ப பாத்தீங்கன்னா வேணு காம்ப்ளேக்கர் அப்படிங்கிறவர்கிட்ட சொல்லிதான் பாபா வந்து அந்த ஏணி கொண்டு வர சொல்றார். அவர் ஏணி கொண்டு போனதுக்காக அந்த கூலியா பாபா வந்து அவருக்கு 2 ரூபாய் கொடுக்கிறார். கொடுக்கும்போது இந்த கூட இருக்கிற பக்தர்கள் எல்லாம் சொல்றாங்க, ஏன் இந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தி, ஒரு ஏணி கொண்டு வந்து கொடுத்ததுக்கா இவ்வளோ காசு கொடுக்கறீங்க பாபா அப்படின்னு சொல்லும்போது பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருத்தரோட உழைப்புக்கு வந்து தகுந்த கூலியும் அந்த சன்மானத்தையும் நம்ம கொடுக்கணும், அது சரியான நேரத்திலையும் கொடுக்கணும், அது தாராள மனசோடையும் கொடுக்கணும் அப்படிங்கறது சொல்றாரு. இதுக்கு பின்னாடியும் ரொம்ப பெரிய ரகசியம் இருக்கு. இந்த பாபா கிட்டேந்து இந்த 2 ரூபாய் வாங்கின இந்த வெங்கு காம்ப்ளேக்கர் அப்படிங்கிறவருக்கு இதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு வந்து அவருக்கு 2 மகன் பிறந்தாங்க. அவருக்கு வந்து குழந்தையே இல்லாதவரா இருந்தார், குழந்தை பாக்கியம் இல்ல. ஆனா இந்த 2 ரூபாய் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து வீட்டுல அந்த குழந்தை பாக்கியம் பாபா வந்து கொடுத்தாரு இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினதுக்கு அப்புறம்.
அப்போ இதுல இருந்து நம்ம வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை மறுபடியும் நான் சொல்றேன், பாபா வந்து ஒரு சர்வாந்தர்யாமி. யாருக்கு எந்த நிமிஷம் என்ன தேவைங்கிறது மொத்தமா எல்லாமே அறிஞ்சு அவங்கவங்களுக்கு அவங்களுடைய பக்திக்கு ஏற்ற அளவுக்கு வந்து கொடுக்கறது வந்து பாபாவால மட்டும்தாங்க முடியும். இது நான் வந்து ரொம்ப மனசுல சந்தோஷத்தோட முழு நம்பிக்கையோட இந்த விஷயத்தை உங்க எல்லாருக்கூடயும் நான் பகிர்ந்துக்கிறேன். 3வது வீடு பாபா பிக்ஷை எடுத்த வீடு வந்து பையாஜி அப்பா கோட்டை பாட்டில் வந்து அவரோட வீட்டுக்கு பேரு வந்து சாய் குட்டீர்னு வச்சாரு. சாய் குட்டீர்னா வீடு, சாய் இல்லம் அப்படின்னு பேரு. இவருக்கு 11 வயசு இருக்கும் பொழுதே இவர் பாபா கிட்ட சர்வீஸ்க்கு வந்துட்டாரு. ஏன்னா இவங்க அப்பா வந்து பாபாவோட தீவிர பக்தர். இவரும் வந்து ரொம்ப பணக்கார குடும்பர், ஜமீன் பரம்பரைக்கு சேர்ந்தவர் தான். இவருக்கு வந்து ஒரு 84 ஏக்கர் நிலம் வந்து இவருக்கு சொந்தமானது. இவர் என்ன சொல்றாருன்னா, பாபா தான் வீட்டுக்கும் வந்து பல தடவை ஒரு நாள்ல பல தடவை பாபா மகாசமாதி எடுக்கும் பொழுது வரைக்கும் இவங்க வீட்டுல வந்து பாபா பிக்ஷை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கறது பையாஜி அப்பா கோட்டையில் சொல்றாரு. இவர் குழந்தையா இருக்கும் பொழுதுலேருந்தே பாபா வந்து அவருக்கு 4 ரூபாய் தினசரி கொடுப்பாராம். 4 ரூபாயும் கொடுத்துட்டு ஒரு பொருள் சொல்வாராம். என்னன்னா, இத வந்து வச்சு சாப்பிட்டுட்டு நீ வந்து அதை வந்து கழிப்பா வெளியேற்றாத அப்படின்வார். அப்படின்னா இந்த ரூபாயை வாங்கி எடுத்துன்னு போய் வீணாக்காத, ஏதோ ஒண்ணு வாங்கி வயிற்றுல அதை சாப்பிட்டு அது ஜீரணமாயி அது கழிப்பா தானே வெளியில போகும், எதுக்குமே உபயோகம் இல்லாம இது போயிட போறது. நான் கொடுக்கற காசை வந்து நல்ல ஒரு வழிக்கு யூஸ் பண்ணு, நல்ல ஒரு பொருள் வாங்கறதோ அதுக்கான ஒரு நல்ல ஒரு தகுதியை கொடு அப்படின்னு சொல்லுவார். அதே போல நம்ம இந்த ஒரு பக்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, பையாஜி இந்த காசை சேர்த்து 84 ஏக்கர் நிலம் வந்து இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா வாங்குறாரு. பாபாவோட மகா சமாதி அந்த தருணத்துல பையாஜி வந்து பாபா பக்கத்திலேயே இருந்தாரு. அப்ப ரொம்ப தெளிவா வந்து பாபா அவர்கிட்ட சொல்றாரு, நான் கிளம்புறேன், என்ன வந்து வாடாக்கு கூட்டின்னு போ. வாடால வந்து நிறைய பிராமணர்கள் வந்து இனிமே என்னோட அவங்க இருக்க போறாங்க அப்படிங்கறது சொல்றாரு. என்னோட கருத்து என்ன அப்படின்னா, பாபா இது சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பிராமணர்கள் என்னோட இருக்க போறாங்க அப்படிங்கறது என்னோட கருத்து என்ன அப்படின்னா, பாபா மகா சமாதிக்கு அப்புறம் பாபாக்கு அங்க ஒரு சிலையை வச்சாச்சு. இப்போ ஒரு கோவிலே கட்டப்பட்டு பாத்தீங்கன்னா அந்த 4 ஆரத்தியும் பூஜையும் எல்லாமே வந்து பிராமணர்கள் தான் செய்யறாங்க. சோ பாபாவை சுத்தி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிராமணர் இருக்காரு. இது அப்பவே பாபா வந்து உயிர் பிரியிற நேரத்திலேயே வந்து இந்த விஷயத்த சொன்னார். இப்போ இது எல்லாமே அவரோட ஞான திருஷ்டியில அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதோட 4வது ரொம்பவே வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் யாருதுன்னா பைசாபாய் கணபத் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நம்ம எல்லாருக்குமே வந்து பைசாமா அப்படின்றது தெரியும். இவங்களுடைய வீடு பாத்தீங்கன்னா இந்த சாய் குட்டீர் இப்ப சொன்ன பையாஜியோட வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இந்த கணபத் கோட்டை கோட்டை பாட்டில் பைசாமாவோட வீட்டுக்காரர் வந்து அவரும் வந்து ஒரு பணக்கார ஜமீன்தார். பைசாமா வந்து எப்படின்னா ரொம்பவே எப்பவுமே கடமையே தவறாத ஒரு பெண்மணி. தான் வேலையை தான் ரொம்ப கரெக்டா செய்வாங்க. அன்பு வந்து அப்படியே பொழிவாங்க. யார் மேலும் எந்த எதிர்பார்ப்பு இல்லாம எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் வந்து உணவு சமைக்கிறதும் இல்லாம அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு வர விருந்தாளி சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்து வயிறு நிறைய சாப்பாடு போடுறது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க ரொம்ப முன்பே வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அன்னம்தான் பரபிரம்மம். அன்னத்தை வந்து தானம் பண்ணி அன்னத்தை வந்து ஒருத்தரோட வயித்தை வந்து சாப்பாடால நம்ம நிரப்பினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டாங்க. இவங்க தான் பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாபாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு அந்த ஒரு காடு மலை எல்லாம் ஏறி பாபாவுக்கு நேரத்துக்கு சாப்பாடு சேர்க்கணும், அவரை சாப்பிட வைக்கணும்ங்கிறது முயற்சி எடுத்து ரொம்ப பாடுபட்டாங்க. இது ஸ்ரீ சாய் சச்சரித்திரத்தோட 8வது அத்தியாயத்துல நம்ம பார்த்திருக்கோம். அவங்களுடைய சேவையை வந்து பாபா மிகவும் பாராட்டி அதுக்கேத்த அவங்களுக்கு என்ன ஒரு சன்மானம் பண்ணணுமோ பாபா வந்து அவங்களோட பசங்க அவங்க குடும்பத்தை ரொம்ப நல்லா பார்த்துட்டாரு. இந்த வீட்ல இருந்தும் பாபா வந்து பிக்ஷை எடுப்பார். இதுவும் அந்த 5 வீட்டுல ஒரு வீடு பைசாமாவோட வீடு.
பாய்ஸா அம்மா வந்து உங்களுக்கு ரொம்ப சமைக்கிறது பிடிக்கும், பாபா வந்து ரொம்ப உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க அப்படிங்கறதுனால எப்ப பாபாவோட குரல் வந்து பிக்ஷை கேட்கறது கேக்குதோ இவங்க எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அது மாட்டு கழுவுறதா இருந்தாலும் சரி, அந்த அவங்க வீட்டுல குதிரை இருந்தது குதிரைக்கு தீனம் சாப்பிடறதுக்கு கொடுக்கற வேலையா இருந்தாலும் சரி, எது எப்படி இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு கையெல்லாம் நல்லா கழுவிட்டு அவங்க வந்து சமையல் அறையில வந்து பாபாக்கு சுட சுட பாக்கரி, அப்புறம் ஒரு நல்ல ஒரு காய் சப்ஜி அதை பண்ணிட்டு பாபாக்காக அப்படியே ரெடியா எடுத்து வைப்பாங்க. பாபா வரும்போது அவங்களுக்கு வந்து அப்பத்திக்கப்ப சமைச்ச சாப்பாடு கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஆசை. இவங்களோட இந்த அளவற்ற அன்பும் இந்த பக்தியும் வந்து பாபா ரொம்ப ரொம்பவே மனசுல அவருக்கு வந்து சந்தோஷமா அது வந்து மெச்சிக்குவாரு. அவர் பாபாவுக்கும் இந்த அம்மா மேல ரொம்பவே அன்பு ஜாஸ்தி. ஒரு முறை பாபா வந்து பைசாமா கிட்ட கேக்குறாரு, உனக்கு என்ன சம்பத்தி வேணுமா சந்ததி வேணுமா? சம்பத்தினா நிறைய சொத்து செல்வம், சந்ததி அப்படின்னாக்கா குடும்பத்தோட விருத்தி, பேரன் பேத்தி அந்த மாதிரி. அப்போ இவங்க வந்து கேக்குறாங்க, எனக்கு சம்பத்தி வேண்டாம், என் மகன் தாத்தியா வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், அவனோட வாழ்க்கையை வந்து இன்னும் நல்லா முன்னேறணும், அவங்க குடும்பம் விருத்தி ஆகணும். ஏன்னா தாத்தியாக்கு வந்து 3 மனைவிகள் இருந்தும் அவங்களுக்கு வந்து குழந்தைகள் கிடையாது. அதனால இந்த மாதிரி கேட்ட உடனே பாபா வந்து அந்த ஆசீர்வாதத்தையும் கொடுத்து தாத்தியாக்கு குழந்தை பாக்கியமும் கொடுக்கறாரு. அதே போல தாத்தியாவோட குடும்பத்தை தான் குடும்பமா நினைச்சு தாத்தியாக்கு கடைசி நேரத்துல 1918 ஒரு கஷ்டம் வந்து அவருக்கு வந்து உயிர் போற நேரம் வந்து பாபா தெரிஞ்சு தான் உயிரை கொடுத்து தாத்தியாவை காப்பாத்தி இருக்கிறாரு. இதை நம்ம எல்லாருமே படிச்சு தெரிஞ்சுட்டு இருக்க விஷயம்தான். இந்த அளவுக்கு பாபா வந்து அவங்க பக்தர்களை வந்து நேசிக்கிறாங்கன்றத நம்ம எல்லாரும் வந்து மனசளவுல புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம எல்லா சின்ன சின்ன விஷயத்துல நீ என் முன்னாடி ஒரு அடி எடுத்து வை, எனக்கு ₹1 கொடு, நான் 10 மடங்கா கொடுக்கறேன்னா அது அன்பு பாசத்துக்கும் அந்த வந்து உட்பட்டது தான். இப்ப நம்ம கொஞ்சம் அன்பும் பாசமும் பாபா மேல பக்தி வச்சோம்னா பாபா அதுல 100 மடங்கு பாசம் நம்ம மேல வைப்பார். இதுதான் சத்தியம். 5வது வீடு வந்து நந்தூராம் அப்படின்வாங்க, சில பேர் நந்தாராம் மார்வாடி அப்படின்வாங்க. இவரும் ரொம்ப பெரிய பணக்காரர், வட்டிக்கு வந்து கடன் கொடுக்கறவர். இவருக்கும் நிறைய நிலம் சொத்து எல்லாம் இருக்கு. ஆனா மெயினா இவர் வந்து ஒரு மணி லெண்டர். இவர் 1866 வருஷம் பிறந்தாரு. 1875 வருஷத்துல வந்து பாபாக்கு ரொம்ப நெருங்கி வந்துட்டாரு. 9வது வயசுல இருந்து பாபாக்கு ரொம்ப நெருங்கி இருந்தாரு. எப்ப பார் பாபா கூடிய ரொம்ப நேரம் ஒரு நேரத்தை செலவு பண்ணிருக்காரு. இவங்க வீட்ல இருந்தும் பாபா வந்து பிக்ஷை எடுத்திருக்கிறாரு. இவரோட வீடு தான் கடைசியில வந்து எடுத்துக்குவார். ஆனா பாத்தீங்கன்னா இவரோட வீடு தான் துவாரகாமாய்க்கு நேர் எதிர்க்க இருக்கு. வாங்கறதுன்னா பாபா இவர் வீட்டுல முதல்ல வாங்கியிருக்கலாம். ஆனா அந்த ஒரு காரணம் பாபாக்கு தான் தெரியும், ஏன் அங்க எங்கேயோ ஆரம்பிச்ச கடைசியா இங்க வந்து வாங்குறாரு அப்படின்னு. இவரோட மனைவி பேரு வந்து ராதாபாய். இந்த ராதாபாய்க்கு வந்து சரியா பேச வராது. இந்த ஒரு திக்குவாயோ ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அவங்களுக்கு, பேசுறதுக்கு அவ்வளோ ஃப்ளூயண்டா வராது. இப்ப பாபா என்ன பண்ணுவாரு, அவர் பேர் வச்சு கூப்பிட்டு ராதாபாய் எனக்கு பிக்ஷை கொடு அப்படின்னு கேட்பாரு. அப்ப வந்து சில சமயம் அவ வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பாபா வந்து பிக்ஷை வாங்கிக்காமையே துவாரகாமாய்க்கு வந்துருவாரு. அவ பிக்ஷை கேட்கும் போது ராதாபாய் எப்படி கேட்பார் அப்படின்னா மராட்டியில, ஓ போப்படி பாய் பிக்ஷா தே அப்படின்னு கேட்பாரு. அது எல்லாமே வந்து ஒரு உள் காரணம் இருக்கு. ஆனா எப்ப இவ லேட் பண்றாளோ பாபாக்கு பிக்ஷை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு, அப்ப பாபா வந்து அவளை ரொம்ப வார்த்தையால திட்டுறாரு. திட்டிட்டு தான் துவாரகாமாய்க்கு வருவார். ஆனா ராதாபாய்க்கு தெரியும் பாபாவோட ஒரு வார்த்தையோ அது திட்டா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவளுக்கு வந்து அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவ கேட்டா கூட கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம் பாபா தானா கொடுக்கறாருன்னு எல்லாத்தையும் சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. ஒவ்வொரு தீபாவளிக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ராதாபாய்ங்கிறவங்க பாபாவுக்கு கஃப்னி தைச்சு கொடுப்பாங்க. ஒரு மகாராஷ்டிரால வந்து ஒரு துணி இருக்கு, கொஞ்சம் கனமா இருக்கும், காடா துணி மாதிரி, காட்டன் துணி. அது பேர் வந்து மாஞ்சர் பாட்டுன்னு பேரு. அது வந்து வெள்ளை நிறத்திலயும் இருக்கும், ஒரு மாதிரி எல்லோ நிறத்திலயும் இருக்கும், ஒரு லைட் இந்த எல்லோ கலர்ல. பாபாக்கு வந்து ஒயிட்ல வந்து எவ்ரி தீபாவளிக்கு வந்து அவங்க தைச்சு கொடுப்பாங்க. கொடுத்த உடனே பாபா அதை எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ரொம்ப அவர் வந்து மகிழ்ச்சியா இருப்பாரு. இந்த குடும்பத்தையும் ரொம்ப வாழ்த்துவாரு.
நந்தாராம் கூட பாத்தீங்கன்னாக்கா இவ்ளோ சொத்து இருந்து எல்லாம் இருந்து அவருக்கு ஒரு நல்ல தாராளமான ஒரு உள்ளம், பாபாவுக்காக எல்லாம் செய்யணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. இவர் தானமா ஒரு நிறைய நிலம் கொடுத்திருக்காரு. எந்த நிலம் கொடுத்திருக்காருன்னா, இப்ப இருக்கிற பூட்டிவாடா, அதுனா சமாதி மந்திருக்கும் துவாரகாமாய்க்கும் இடைப்பட்ட இருக்கிற இடம் எல்லாமே நந்தாராம் இடம் தான். அது எல்லாமே ஷிரடி சன்ஸ்தானுக்கு எழுதி கொடுத்துட்டார். இது எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னாக்கா பாபாவோட சமாதி மந்திரம் இன்னும் விரிவாக்கமா பண்ணி பெருசா கட்ட முடிஞ்சது. அப்படியே துவாரகாமாயோர் ஒட்டினா போல கட்டி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி அருமையான பக்தர்கள் செஞ்ச அவங்களுடைய அந்த தியாகமும் அவங்களுடைய தான தர்மமும் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த பாபாவை மாபெரும் இந்த சக்தியை ஷிரடியில போய் பாக்கிறதுக்கான அவ்வளவு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கொடுக்கறது. அவரை பத்தி பேசுறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ நமக்கு நல்ல எண்ணங்களும் நமக்கு வந்திருக்கு. இந்த பக்தர்களோட அவங்களுடைய அன்பு, அளவற்ற அன்பு, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு, அதே மாதிரி அவங்க பக்தி, இதெல்லாம் பாபா மனசுல வச்சிருந்தாரு. இவங்க எல்லாருக்கும் அதே அளவுல பாபா திருப்பி அந்த அவங்களுடைய அன்பை கொடுத்தாரு. அவங்க எல்லாரையும் ரொம்ப அருமையா காப்பாத்தினாரு. அவங்கள வாழ்த்தி ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறாரு. நான் உங்க எல்லார்கிட்டயும் மறுபடியும் ஒரே ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நீங்க எல்லாருமே இத இந்த காட்சி அப்படியே உங்க மனசுக்குள்ள ஏத்துக்கோங்க. இந்த நான் சொன்ன இந்த ஆடியோல இதை எடுத்துட்டு இந்த பாபாவின் பிக்ஷாட்டனா அப்படின்னு சொல்லுவாங்க. இத நீ இந்த நிகழ்ச்சியை நீங்க உங்க மனசுக்கு முன்னாடி அப்படியே ஒரு திரைக்கு முன்னாடி ஒரு சினிமா மாதிரியோ ஒரு பிக்சர் மாதிரி நீங்க எடுத்துன்னு பாருங்க. பாபா இப்படி கிளம்புறாரு, இப்படி போறார் வராரு அப்படிங்கறது. அப்போ ஒரு மனசுக்கு எவ்வளவு பெரிய திருப்தி கிடைக்கும் அப்படிங்கறது வார்த்தையால சொல்ல முடியாது. நம்ம ஷிரடியிலேயே இருக்கிற மாதிரி ஒரு தோறும் பாபா இருந்த காலத்துல நாமளும் ஒரு கூட இதெல்லாம் இருந்து ரசிச்சிருக்கோம் அப்படிங்கறது நமக்கு ஒரு ஃபீலிங் வரும். இப்போ இந்த ஆடியோல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தகவல் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆம்ப்ரோசியா அண்ட் ஷிரடி அப்படின்னு ஒரு புக், பாபாஸ் குருகுல் அப்படின்னு இன்னொரு புக். இது ரெண்டுமே வினி சிட்லூரிமா அப்படிங்கிறவங்க சேகரிச்சு எழுதின இந்த புக்ல இருந்து தான் எடுத்து உங்க எல்லார்கிட்டயும் நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த ஆடியோ பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு எல்லாம் பாபா மேலும் மேலும் நிறைய நல்லது செய்யணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம்.